வணக்கம், நான் உங்கள் பாலாஜி. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். ஸோ ஆர்எக்ஸை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இன்ஜின் வேலை பார்த்துட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த சவுண்டு நாய்ஸ் இதெல்லாம் எப்படி இருக்குது, டிஃப்ரென்ஸ் பழசுக்கும் இப்போயும் எப்படி இருக்குன்றதை காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும். அந்த பெல் ஐக்கான் அழுத்திக்கிட்டிங்கன்னா நான் டெய்லி போஸ்ட் பண்ணுற ஒரு வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். இன்ட்ரோ வீடியோ எடுத்து ஒரு 4-5 நாள் கழித்து சேம் ட்ரெஸ்ஸே போடுற மாதிரி ஆயிடுச்சு சுச்சுவேஷன். ஸோ நானே பார்க்கல, அன்றைக்கும் இதே ட்ரெஸ் தான் போட்டிருக்குமோன்னு எனக்கு இப்போ தான் பார்க்குறேன். ஸோ பைக் இங்கே இருக்குது. இதை இப்போ நம்ம வாஷ் பண்ணணும் ஃபுல்லாக. இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்க, அழுக்காக இருக்கும் வீலெலாம். ஸோ வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமேட்டு ஒரு நல்ல லொக்கேஷனுக்கு போயிட்டு அங்கே போய் வீடியோ எடுப்போம். அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். துடைக்கிறதுக்கு முன்னாடி வண்டியை பாருங்கள், துடைச்சதுக்கப்புறம் வண்டியை பாருங்கள். இப்போ வந்து துடைக்கிறதுக்கு முன்னாடி துடைச்சதுக்கப்புறம் பாருங்கள். ஸோ அன்றைக்கி வந்து வண்டியை கழுவி வச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ இது 2 நாள் கழித்து தான் வீடியோ எடுக்கிறேன். வண்டி துடைச்சி பலன்னு இருக்குது. ஆனால் என்னன்னா, இது இன்ஜின் வேலை பார்த்தாச்சு, ஓகேவா? இன்ஜின் வேலை பார்த்து இந்த ஆயில் ஒரு லீக் இருக்குது, தெரியுதா? ஆயில் லீக்கு எங்கேருந்து வருது அப்படின்றது தெரியல. ஸோ இன்ஜின் வேலை பார்த்து இன்னும் ஃபஸ்ட் சர்வீஸ் அப்போது ஃபுல்லாக எல்லா வேலையும் கம்ப்ளீட்டாக வந்துட்டு போய் சொல்லணும். அது ஒரு வேலை இருக்குது. இன்ஜின் ஒரு கனெக்டட் ஃபால்ட் இருக்குதுன்னு சொன்னால கரன்னு சவுண்டு வரும் அப்படின்ட்டு. அந்த ஃபால்ட்டெல்லாம் இப்போதைக்கு இருக்காதுன்னா அந்த ஃபால்ட்டை கரெக்ட் பண்ணியாச்சு. இங்கே கனெக்டராட் இருக்கும் இந்த இடத்துல. இதுக்குள்ளே கிளச்சை இதை கழட்டி விட்டோன்னா உள்ளே கனெக்டராட் இருக்கும். அந்த கனெக்டராட் இப்படி லைட்டாக ஷேக் இருந்துச்சு, அந்த ஷேக் இப்போதைக்கு இருக்காது. அவ்வளோதான். இப்போது வண்டி ஓரளவுக்கு ரெடி ஆகிருச்சு. இப்போ வண்டியோட சவுண்டு எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் வாங்க. ஸோ சிட்டியே இப்போ லாக்டவுனில் இருக்குது. இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணிவிட்டு இது வேறு உடஞ்சி போச்சு, இதெல்லாம் சர்வீஸ் பண்ணும்போது மாற்றணும். சீட்டு எல்லாமே இப்போ மாற்றியா இருக்குது. இதெல்லாம் கொஞ்சம் நிறைய மாத்திர வேலை இருக்கலாம், சில்லற வேலையெல்லாம் இருக்குது. வண்டி 2-3 டேஸ்க்கு அப்புறம் நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணுறேன். அதனால் வந்துட்டு வண்டி ஆஃப் ஆகலாம். ஸோ கொஞ்சம் வண்டி ஹீட் ஆகணும்ல, இது 2 ஸ்ட்ரோக். ஸோ இது வண்டி ஹீட் ஆனால் தான் வண்டி பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்கும். ஃபுல்லாக லாக்டவுனில் தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஆளுங்களாம் வந்துட்டு போயிட்டு தான் இருக்காங்க. அந்த பப்பி வீடியோவில் கூட ஆர்எக்ஸ் போட்டுருவேன். பட் ஆர்எக்ஸை பற்றி நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்க மாட்டேன். அப்புறம் அந்த முடி ஹேர்கட் வீடியோவில் பற்றி சொல்லியிருப்பேன். பட் என்ன சொல்கிறதுனா, வண்டி வேலை பார்த்து அதுக்கான தனியாக வீடியோ பண்ணணும்ல, அதுக்காண்டி தான் நான் வீடியோ இவ்வளோ நாள் எடுக்காமல் இருந்தேன். ஆஃப்டர் லாங் டைம் ஆர்எக்ஸில் போகிறது கூட செம்ம ஹாப்பியாக தான். எல்லோரும் கேட்கலாம், என்னடா இது முன்னாடி மாதிரி தான் சவுண்டு இருக்குது இப்போன்னு. இன்ஜின் வேலை பார்த்துருக்கு, அதுக்கேற்ற சவுண்டில் மட்டும்தான் இப்போ வந்திருக்கு. இன்னும் செட் ஆகலை இல்லை இன்ஜினு. அதே மாதிரி நான் வந்து ஒரு 50-60 தாண்டதே கிடையாது. 60 ஹையஸ்ட் ஸ்பீடு 60 தாண்டது கிடையாது. அப்படியே பொறுமையாக ஓட்டிக்கிட்டு செட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் வண்டியை. ஒரு 20 கிலோமீட்டர்ஸ் ஓட்டிகிட்டு நான் இப்போ வந்திருக்கேன். இப்போ இன்ஜின் நாய்ஸ் பாருங்கள். இப்போ நான் வந்துட்டு சைலன்சரில் இதை வச்சு அடைக்கிறேன். இப்போ பாருங்கள், நாய்ஸே இல்லை பாருங்கள். லைட்டாக தான் இன்ஜின் ஓடுறதுக்கு நாய்ஸ் வருது, மற்றபடி நாய்ஸே வரல. வீட்டு கொஞ்சம் இன்னும், ஏன்னா இன்ஜின் இன்னும் செட் ஆகலை. இன்ஜின் செட் ஆனால் தான் இன்னும் ஒரு பியூரான ஒரு சவுண்டு வரும். நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ நான் மறுபடியும் வச்சு காட்டுறேன் சவுண்டு எவ்வளோ குறையுதுன்றதை பாருங்கள். சவுண்டே இல்லை, இன்ஜின் ஓடுற லைட்டாக சவுண்டு மட்டும் தான் இருக்கும். அது இன்னும் இன்ஜின் செட் ஆகாதனால தான் இன்னும் சவுண்டு இருக்குது. இங்கே பாருங்கள், கையை வச்சு அடிச்சிருக்கேன். ரொம்ப நேரம் அடைக்க முடியாது, ஏன்னா இன்ஜின் இப்போ தான் வேலை பார்த்துருக்கனால. ஒரு 300 கிலோமீட்டர் தான் இப்போதைக்கு நான் ஓட்டியிருக்கேன். 20 கிலோமீட்டர் முன்னாடிலாம் 20 கிலோமீட்டர் போயிட்டு வந்தாலே வண்டி பொப்பன்னு சவுண்டு வரும். இப்போ அந்தளவுக்கு சவுண்டு வரல. ஸோ நிறையா சேஞ்சஸ் இருக்குது வண்டியில். இன்ஜின் வேலை பார்த்து இன்னும் ஃபுல்லாக இன்ஜின் வேலை பார்த்ததுக்கப்புறம் அந்த பீட் எப்படி மாறுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போதைக்கு இதே இருக்கட்டும்.
520 எடுத்தோம். இப்போ 810 இருக்குது. ஸோ இன்னும் ஒரு 10 கிலோமீட்டர் தான் டிஃப்ரென்ஸு 300 கிலோமீட்டர் ஓடுறதுக்கு. ஸோ டிஃப்ரென்ஸ் நீங்களே பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் நிறையா மாற்ற வேண்டியிருக்கு, நிறையா சில்லற வேலையெல்லாம் இருக்குது. சீட்டு புது சீட்டு போட்டாச்சு. புது சீட்டுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியுது பாருங்கள். இது கேப் நிறையாவே இருக்கும், ஏன்னா சீட்டு அப்படியே அமுங்கி ஃபுல்லாகவே உள்ளே போயிடும். அதுக்காண்டி தான். பெட்ரோல் கேனை அப்படியே ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். வண்டி நிப்பாட்டும் போதெல்லாம் பெட்ரோல் ஆஃப் பண்ணிவிடுங்க. அதுதான் 2 ஸ்ட்ரோக்குக்கு என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல சஜஷன். மாஸ்க் போட்டுட்டு நான் சேஃபாக தான் போயிட்டு வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். இப்போ தான் மாஸ்க் கலட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். 2 ஸ்ட்ரோக்கில் வந்துட்டு இன்ஜின் வேலை பார்த்து ஆல்ரெடி நான் நிறைய டைம் சொல்லியிருக்கேன், கனெக்டராய்டு சவுண்டு இருக்குது. அதனால் நான் லாங்கெலாம் ஓட்டும் போது கொஞ்சம் பயந்து தான் யோசிச்சு தான் ஓட்டுவேன் அப்படின்ட்டு. இப்போது இன்ஜின் வேலை பார்த்துருக்கு. 300 கிலோமீட்டர் தான் செட் ஆகிருக்கு. நீங்கள் ஆல்ரெடி கொஞ்சம் வீடியோஸ்லாம் நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு எல்லோரும் தெரியும். ரீசெண்டாகவே நான் யூனிகார்னில் தான் அதிகமாக லாங் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தேன்றது. இப்போ வந்து இன்ஜின் வேலை பார்த்துட்டாங்க. லாக்டவுன் முடிஞ்சதுக்கப்புறம் நிறைய ட்ராவல் வீடியோஸ்லாம் இருக்குது. கோயம்புத்தூர் போகணும், நிறையா ஒர்க்கெல்லாம் இருக்குது. பவ் சேனல்னு ஒன்று இருக்குது. ஸோ அதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணணும். இந்த லாக்டவுனில் இருக்குடா இவ்வளோ தேவையில்லாத வேலை பார்க்குற அப்படின்னு கேட்கலாம். பட் உங்கள் எல்லாருக்கும் வீடியோ கண்டென்ட்ஸ் நான் நிறையா கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லை. அதுவும் நிறையா சுச்சுவேஷன் இருக்குது. வீட்டுக்குள்ளே இருந்துட்டு என்ன வீடியோ பண்ணுறதுன்னு எனக்கு நிறையா குழப்புது. ஸோ நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. ஸோ மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ்லாம் போடணும்னு இருக்கேன். ஜாவா அது நிறையா பைக் வீடியோஸ்லாம் இருக்குது. ஸோ அது எடுக்கணும். அதுக்கு இன்னும் டைம் எப்படி வருன்றது தெரியல. ஸோ பார்ப்போம். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். இந்த வீடியோ பிடிக்கலையோ லைக் பண்ணி விடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இவ்வளோ கஷ்டப்பட்டு வெளியில் போய் எடுத்துகிட்டு வர அதுக்காச்சும் கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ டாட்டா பை பாய்.